Hi friends, welcome to VARSHINIMA'S kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தேங்காய் பால் கொழுக்கட்டை. அதுக்கு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, 3 கப் அளவுக்கு தேங்காய் பால், 4 ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, வெல்லம், சர்க்கரை சேர்ந்த 1 கப்பு, கொஞ்சமா நெய், கொஞ்சம் உப்பு. வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யலாம்னு பாப்போம். ஒரு வாணலை அடுப்பில் வச்சுட்டு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கங்க. சீனி, வெல்லம், நாட்டு சர்க்கரைக்கு சேர்ந்த கலவையை சேர்த்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். கரைச்சிட்டு வடிகட்டிக்க போகிறோம். இப்போது நல்லா கிளறி விடுங்க. அது பொங்கி வர்ற சமயத்தில் அடுப்பை நிறுத்திடலாம். அடுப்பை நிறுத்திட்டு வடிகட்டிட்டு அதே வாணலில் வடிகட்டின பாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா சலிச்சிக்கலாம். மாவை சலித்து முடித்ததும் அடுப்பில் இருக்கிற கலவை நல்லா பொங்கி வரக்கூடாது. பொங்கி வர்ற பக்குவத்துக்கு வந்ததும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பொங்கி வர்ற பக்குவம் வந்ததும் மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. மாவு ரொம்ப வேகக்கூடாது. ஓரளவுக்கு பக்குவமாக கலந்து வரும். இந்த பக்குவத்துக்கு கலந்து விட்டுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு கலந்து விட்டுருங்க. கட்டி வராமல் பார்த்துக்கங்க. நேரத்துலேயே செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இடியாப்ப மாவு இல்லை சாதாரணமாக பச்சரிசியை ஊற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு துள்ளு மாவுக்கு செய்வோம்ல அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி மாவு ரெடியானதும் மாவு ஆறட்டும். ஆறினதும் நான் இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். மாவு வெந்ததும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புடி கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சு பிடிச்சி வைக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் முதல்ல இந்த மாதிரி புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறேன். இதுக்கு வேறு எந்த பொருளும் சேர்க்க தேவையில்ல. கம்மியான பொருள்லேயே செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த தேங்காய் பால் ஃப்ளேவர் நம்ம வாயிலேயே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. உங்கள் பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. தேங்க்யூ, பாய்.